ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சிஎன்சி ப்ரோக்ராம் சர்டிஃபிகேட். ஃபர்ஸ்ட் சர்டிஃபிகேட் வந்து எப்படி வாங்குறது தான் இதுக்கு வந்து ஆன்சரோடு இருக்குது. ஸோ இந்த பேஜ் வரைக்கும் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள அப்ளை லிங்க் கீழே இருக்கிற லிங்கை கிளிக் செஞ்சிங்கன்னா இந்த வெப்சைட் பேஜ் ஓப்பன் ஆகும் ஈஸியாக. ஸோ வந்த உடனே நீங்கள் சிஎன்சி ப்ரோக்ராம்குள்ளே தான் வந்திருக்கீங்களா அந்த வெப்சைட்டான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து 2 இருக்குது, சிஎம்சி ப்ரோக்ராமாக சிஎம்சி ஆப்ரேட்டர் 2 குவிஸுமே இருக்குது. ஸோ அதனால் ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஆப்ரேட்டர் குவிஸை நம்ம பார்த்துக்கலாம். ஸோ அதனால் கரெக்டாக ஆப்ரேட்டருக்கு மேலே இருக்கிற லிங்க்கை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக்குன்னு சொல்கிறது இது பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டே நம்ம வந்து இந்த அக்கௌண்ட் வச்சுருக்கோம். ஸோ இந்த அக்கௌண்ட்லேயே நம்ம வந்து லாகின் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இருந்த அக்கௌண்ட்டில் நம்ம என்னெல்லாம் பார்த்துருக்கோம் அப்படின்னா எத்திக்கல் ஹேக்கிங் பார்த்துருக்கோம், பேங்கிங் இது பார்த்துருக்கோம், நெக்ஸ்ட்டு அந்த மாதிரி நிறைய பல கோர்சஸ் கூகுள் இதில் பார்த்துருக்கோம், மை கூகுள் பிஸ்னஸ் பார்த்துருக்கோம், ஹேக்கிங் பார்த்துருக்கோம், ஃபோட்டோஷாப் பார்த்துருக்கோம். ஸோ அதே அக்கௌண்ட்டில் தான் நம்ம இப்போ லாகின் பண்ண போகிறோம். ஸோ நீங்களும் உங்களோட அக்கௌண்ட்டை மட்டும் க்ரியேட் பண்ணிவிட்டு இங்கே இருக்கிற எல்லா கோர்ஸோட சர்டிஃபிகேட்டும் நீங்கள் வந்து இது ட்ரை பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ நான் இதிலே சேவ் பண்ணியிருக்கேன், ஆத்தென்டிகேஷனோடு வரும். ஸோ அதனால் நீங்கள் கரெக்டாக இது பண்ணிக்கோங்க. ஸோ ஒன்ஸ் நீங்கள் லாகின் ஆனோட நீங்கள் என்ன சர்ச் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிஎன்சி ஓட இது தான் நீங்கள் வந்து தேடணும். ஸோ இப்படி ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வரப்போ வந்து பார்த்திங்கன்னா சிஎன்சி ப்ரோக்ராம் எம்சிக்யூ கொஷின்ஸ் வந்து நம்மளுக்கு வந்திருக்கு. ஸோ அதை நம்ம கிளிக் பண்ணோன்னா அதை நம்ம வந்து இப்போ என்ரோல் பண்ண போகிறோம். ஸோ என்னென்னலாம் இருக்குது அப்படின்லாம் காமிக்கும். ஸோ கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ரிவ்யூஸ் வரும். ரிவ்யூஸ் கீழே வந்து கெட் என்ரோல்டுங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ரெட் கலர் இருக்கிற இது பண்ணிங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லி என்ரோல்டுன்னு வந்துடும். ஸோ நீங்கள் அதில் என்ரோல் ஆகிருக்கீங்கன்னு அர்த்தம். ஸோ கேட்டகரிஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் என்னென்ன பண்ணியிருக்கீங்க, அதாவது இதே இதில் நம்ம என்ன பண்ணியிருக்கோன்னு பார்க்கலாம். பைத்தான் ப்ரோக்ராமிங் பண்ணியிருக்கோம். ஸோ அதுவும் நீங்கள் எங்கள் சேனல்லே கொடுத்துருக்கோம், அதையும் நீங்கள் பார்த்து இது பண்ணுங்கள். கேஸ் ஸ்டடி ஆன் COVID-19 நாங்கள் பார்த்துருக்கோம், ஃபோட்டோஷாப் இது பார்த்துருக்கோம், கூகுள் பிஸ்னஸ் பார்த்துருக்கோம். இப்போ நம்ம வந்து சிஎன்சி ப்ரோக்ராம் கொஷின்ஸை இப்போ நம்ம அந்த சர்டிஃபிகேட் எப்படி கிராப் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டார்ட் லெசன் கொடுத்திங்கன்னா அதுக்குள்ளே போகும். ஸோ 15 கொஷின்ஸ் இருக்குது. ஸோ டைம் வந்து அன்லிமிட்டட் டைம் தான். கெட் ஸ்டார்டட்னு கொடுங்க. ஸோ வாங்க ஒவ்வொன்றா நான் சொல்கிறேன், அதுக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணுறீங்களோ இல்லை பண்ணிக்கலாம், நீங்கள் நோட் பண்ணாலும் பண்ணிக்கலாம். நோட் பண்ணும்போது வெறும் ஆப்ஷன்ஸ் மட்டும் எழுதாமல் பக்கத்தில் ஆன்சரும் சேர்த்து உங்களோட புரிகிற மாதிரி கோட் வேர்டு வச்சு ஆன்சர் எழுதுங்க, ஏன்னா ஆப்ஷன்ஸ் மாறும். ஸோ பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி சப்மிட் அண்ட் நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் இதுக்கு போகும். இதுக்கு வந்து செமிகாலன் ஆப்ஷன் ஏ. கொஷின் 3க்கு வந்து G72 ஆப்ஷன் சி. கொஷின் 4 வந்து C33. According to their function, what type of the transducer is a revolver அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6th ஒன்க்கு பார்த்தீங்கன்னா பி ஆப்ஷன் பொசிஷனல். ஸோ கொஷின் நம்பர் 7க்கு ஹை ப்ரெஷர். கொஷின் நம்பர் 8க்கு டெக்ஸ்ட் எடிட்டர். கொஷின் நம்பர் 9க்கு பி ஆப்ஷன். கொஷின் நம்பர் 10க்கு 44.8 inches. கொஷின் நம்பர் 11க்கு அப்சல்யூட் பி ஆப்ஷன். ஸோ கொஷின் நம்பர் 13 சப்மிட் அண்ட் நெக்ஸ்ட். Question number 12க்கு heavy components. Question number 13க்கு option C. Question number 15க்கு bus G. Question number 15க்கு
ஆப்ஷன் பி ஆப்ஷன் மைக்ரோ ப்ராசஸர் பேஸ்ட். ஸோ செக் ரிசல்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் வந்துடும். ஸோ எல்லாமே கரெக்டான ஆன்சர் தான் மேக்ஸிமம். ஸோ கீழே பார்த்தீங்கன்னா அது டிக் பண்ணிக்கோங்க. டிக் பண்ணிங்கன்னா நீங்கள் அட்டென்ட் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். ஸோ சர்டிஃபிகேட் நெக்ஸ்ட் இது, அதாவது இந்த இடத்துல நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இந்த இடத்துல நீங்கள் வந்து டிக் பண்ணணும். நெக்ஸ்ட்டு இந்த இடத்துல சர்டிஃபிகேட் பக்கத்தில் கொடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து 100% வெல் டன் கெட் சர்டிஃபிகேட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து அதில் சர்டிஃபிகேட் வாங்கலாம். ஸோ சர்டிஃபிகேட் வந்து ஒரிஜினல் தான், யார் வேணாலும் பண்ணலாம், இதில் எந்த இதுவும் கேட்குறதில்ல. ஸோ யார் வேணால் நீங்கள் பண்ணலாம். ஸோ லாகின் பண்ணுறப்போ மட்டும் உங்களுக்கு காலேஜ் நேம் அதெல்லாம் கேட்கும். ஸோ அப்போது அது மட்டும் நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ சிஎன்சி கோர்ஸ் ப்ரோக்ராம் பண்ணுறது எவ்வளோ ப்ராஃபிட்னால் நீங்கள் ரெஸ்யூமில் ஆட் பண்ணிக்கலாம். போதாததுக்கு இந்த சர்டிஃபிகேட் வந்து ஐஎஸ்ஓ சர்டிஃபைடு. ஸோ இந்த ஐஎஸ்ஓ வந்து ப்ராடக்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஐஎஸ்ஓ சர்டிஃபிகேட் இருக்கும். சர்டிஃபிகேட் இப்போ நிறைய ப்ராடக்ட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஹால்மார்க் மாதிரி இது ஒரு என்ன சொல்கிறது, இது ஒரு பிராண்ட் ஐஎஸ்ஓ சர்டிஃபைடுங்கிறது. ஸோ அந்த சர்டிஃபைடோட சர்டிஃபிகேட் தான் வந்து இது யூட்ரோனிக்ஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் நம்ம வந்து சிஎன்சி ப்ரோக்ராமோட டேட், நம்ம நேம், ஐஎஸ்ஓ சர்டிஃபைடோட இதுவும் போட்டிருப்பாங்க. ஸோ அதுக்கும் டேட்டும் இருக்குது. ஸோ இது நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரெஸ்யூமில் கண்டிப்பாக நீங்கள் ஆட் பண்ணலாம். நிறைய பேர் நிறையா டவுட்ஸ் கேட்டுகிட்டே இருக்கீங்க. இது வந்து நாங்கள் பண்ணலாமா, இது பண்ணலாமா, எல்லா இதுவும் பண்ணலாமா? கண்டிப்பாக பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுக்கு பண்ண இஷ்டம் இல்லை, இதில் வந்து நம்மளுக்கு எந்த யூஸும் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா யூஸ் ஆகிறவங்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக இது சொல்லி நீங்கள் அவங்க நேமுக்கு நீங்கள் வாங்கி தரலாம். ஸோ இதில் லாகின் ஆப்ஷன் இருக்கனால உங்கள் பேர் மட்டும்தான் வரும். ஸோ நீங்கள் அவங்களே தனியாக லாகின் பண்ண சொல்லி பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ அதுதான்